ஆனால் மேலே ஊட்டிக்கு போய்டும். இது வாட்டர் ஃபால்ஸ் போகிற ரூட்டு. இதெல்லாம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். எதுக்கு அந்த மாதிரி துணி கட்டி வச்சுருக்காங்க? நான் நினைக்கிறேன் அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோன்னா அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ எங்கே போயிருக்கோம்னா உள்ளட்டி ஃபால்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸுக்கு தான் ஜேர் போயிட்டுருக்கோம். ரோடு எப்படி டாப் ஏறுது பாருங்களேன் மேலே. வந்துடு போயிடுமான்னு தெரில வண்டி. இப்போ நீ எங்கே போகிற? ஆஃப் ரோடு கேட்ட ஒரு குத்தத்துக்கு ஜிஆர் நம்ம இந்த ரோட்டில் கொண்டு வந்து மாட்டி விட்டான். வேறு லெவல் ஃபீலிங்கு. இந்த ஃபால்ஸ் தான் ஜிஆர் போகிறோம். அதோ அந்த ஃபால்ஸ். ஜிஆர் அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுங்க ரோட்டில் வந்து இதுதான் என்ட்ரன்ஸ். ரொம்ப ரிஸ்கியான பிளேஸ் தான் இது. வேறு லெவல் பிளேஸ் ஜிஆர். சேத்துல கால் வைக்காம ஓய் இந்த ஒன்றுச்சு ஜிஆர். ஒரு செகண்டில் கால் அப்படியே